வெல்கம் டு மதுரா பியூட்டி டிப்ஸ். குரட்டை விடுறவங்களை பார்த்து நம்ம சொல்லுவோம், நம்மளை தூங்க விடாமல் சத்தமாக குருட்டை விட்டுட்டு நல்லா நிம்மதியாக தூங்குறாங்கன்னு. ஆனால் உண்மையிலேயே குருட்டை விடுறவங்க நிம்மதியெல்லாம் தூங்குறது இல்லை. அவங்களால ஒழுங்காக மூச்சே விட முடியாது. நம்ம தூங்குனதுக்கு அப்புறம் சுவாச குழாயில் இருக்கிற தசைகள்லாம் கொஞ்சம் மெதுவாக செயல்பட ஆரம்பிக்கும். அப்போது நம்ம தொண்டை பகுதி கொஞ்சம் சுருங்கும். காற்று ஈஸியாக உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு இடம் இல்லாதனால அங்கே ஒரு ப்ரெஷர் தேவைப்படுது. இதுதான் தொண்டைக்கு பின்னால் இருக்கிற தசைகளை அதிர செய்யும், அதாவது வைப்ரேட் ஆக செய்யும். அந்த வைப்ரேஷனை தான் நம்ம கொரட்டைன்னு சொல்கிறோம். இந்த கொரட்டை பிரச்சனை சரி பண்ண சளி பிரச்சனை, தொண்டை வலி, சைனஸ்லாம் இருந்தால் அதை முற்றிலுமாக சரி பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் மூச்சு குழாய்க்கு போகிற காற்றை தடை பண்ணி குரட்டை வர காரணமாக அமையும். வயிறு ஃபுல்லாக இரவில் சாப்பிடக்கூடாது. நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீர் குடிங்க. வெதுவெதுப்பான தண்ணீர் குடிக்கிறதுனால பல நன்மைகள் இருக்குது. அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். அடுத்தது, ரொம்ப குண்டாக இருக்கவங்களுக்கு மூச்சு விடுறதுல சிரமம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக குண்டாக இருக்கவங்களுக்கு குரட்டை வரும். உடல் எடையை குறைத்தால் குரட்டை பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். தைராய்டு பிரச்சனை இருக்கிறதுனால கண்டிப்பாக குரட்டை வரும். அதனால் தைராய்டு செக்கப் பண்ணி சரி பண்ணுங்க. புகையிலை பழக்கம் குரட்டைக்கு ஒரு மிக முக்கிய காரணமாக அமையுது. மது அருந்துறது, புகைப்பிடிக்கிறது, ஹான்ஸ், மூக்குப்பொடி போன்றவற்றை பயன்படுத்துறது குரட்டைக்கு ஒரு யமனாக இருக்கும். குரட்டை வர்றவங்க தூங்கும்போது தலையை கொஞ்சம் உயரமாக வச்சு தூங்கணும். 2 தலைவாணி வச்சு ஒரு பக்கமாக படுத்தால் குரட்டையிலிருந்து விடுபடலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட மதுரா பியூட்டி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.